நேற்றுக்கு என்ன ஆச்சுன்னா, எங்கள் வீட்டில் யூஸ் பண்ண ஹேவல்ஸ் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் ரிப்பேர் ஆகி வாட்டர் டேப்பில் எர்த்து வந்துருச்சுங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் சேஃப்டிக்காக இந்த எலக்ட்ரிக் சர்க்யூட் பிரேக்கர் ஃபிட் பண்ணேங்க. இது எப்படி நம்மளை ஷார்ட் சர்க்யூட்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுதுன்னா, ஃபேஸ் டு எர்த்து டச் ஆனால் ட்ரிப் ஆகி நம்மளை சேவ் பண்ணுதுங்க. இது உங்கள் வீட்லேயும் ஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேஃப்டி பர்பஸ்க்காக. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.